வெல்கம் டு CRT Crackers. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் இமெயிலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கனிஷ்கர் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய ஒரு ஃபேன்சி ஐட்டம் உடைய டெஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து டெஸ்டிங்கில் வந்து செக் பண்ணிடலாம் இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ க்ரீன் ஃபவுண்டைன், ஸோ அதுதான் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்காங்க. நம்ம டெஸ்டிங்லேயும் வந்து செக் பண்ணிவிடுவோம். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ அப்படியே வச்சு பர்ஸ் பண்ண வேண்டியது தான். வாங்க டெஸ்ட் பண்ணிவிடுவோம். கனிஷ்கர் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய பாண்டா ஃபேன்சி கிராக்கர் டெஸ்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த டெஸ்டிங் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.